Hey guys, welcome back to our channel VIP Squad. இந்த வீடியோல நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் பத்தி பார்க்க போறோம். ஜெர்மன் ஷெப்பர்ட் வாங்குறவங்களுக்கு நிறையவே டவுட்ஸ் இருக்கும். அதோட பிரைஸ் என்ன, அதோட டைப்ஸ் என்னென்ன இருக்கு, அதோட ஹெல்த் இஷ்யூஸ் என்னென்ன வரலாம், அதோட மெயின்டெனன்ஸ் எப்படின்னு இந்த மாதிரி டவுட்ஸ் கிளாரிஃபை பண்றதுக்கு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த நேம்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணோம். அந்த நேம் இண்டிகேட் பண்ற மாதிரி அது ஒரு ஜெர்மன் பிரீட். இனிஷியல் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆடு மாடு கூட்டங்களை வந்து ஹெட் பண்றதுக்கு ஒரு பேக் லீடரா தான் அதை வந்து ஒரு பிரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட இன்டெலிஜென்ஸை வச்சு அதை சர்வீஸ் டாக்ஸாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நார்மல் பீப்புள்ஸ்க்கும் அதை பிடிச்சதுனால அதை கார்டிங் பர்பஸுக்கும் ஒரு பெட் பர்பஸ்க்கும் வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஜெர்மன் ஷெப்பர்டை பொதுவாக சில பேர் அல்சேஷன்னு சொல்லுவாங்க, சில பேர் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஜெர்மன் ஷெப்பர்ட்னாலும் அல்சேஷன்னாலும் ஒன்றான்னு. பட் ரெண்டுமே ஒன்று தான், அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸோட டைப். ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 டைப்பில் அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட், செகண்ட் பார்த்தீங்கன்னா மீடியம் கோட், தேர்ட் பார்த்தீங்கன்னா லாங் கோட். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட் ஜெர்மன் ஷெப்பர்ட். ஷார்ட் கோட்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக இந்த லேப் டாபர்மேனுக்கெல்லாம் சின்ன சின்ன ஹேர் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்க ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டை ஷார்ட் ஹேர்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸி டு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு இருக்க சின்ன ஹேர்னால நமக்கு தினைக்கும் க்ரூம் எல்லாம் பண்ண தேவையில்ல, பட் க்ரூமிங் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் கோட். மீடியம் கோட் அண்ட் லாங் கோட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல புஷ்ஷி டைப்பில் இருக்கும் ஹேரு. ஷார்ட் கோட்டோட இன்னும் கொஞ்சம் லெங்த் அதிகமாக இருந்தால் அது மீடியம் கோட். மீடியம் கோட்டோட இன்னும் கொஞ்சம் லெங்த் அதிகமாக இருக்கிறத வந்து லாங் கோட்டுன்னு சொல்லுவோம். டைப்பில் எந்த டைப் ரொம்ப அழகாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது யோசிக்கவே வேணாம், அது லாங் கோட் தான். அது எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி அதோட பட்ஜெட்டும் ஹை, அதை மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம். ஸோ இதெல்லாம் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் லாங் கோட் எடுக்கலாம். லாங் கோட்டுக்காக இருந்தாலும் சரி, மீடியம் கோட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லி ப்ரஷ் பண்ணணும். இல்லாட்டி அதுக்கு வந்து ஹேர் ப்ராப்ளம்ஸ் வரும், அது வந்து ஸ்கின்னையும் எஃபெக்ட் பண்ணும். அது ஈவன் டாக் லைஃபுக்கே ப்ராப்ளமாக அமையலாம். நீங்கள் இதில் 3 டைப்பில் எந்த டைப் எடுக்கலான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து சூட் ஆகிற ப்ரீட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3மே சூட் ஆகும். பட் எது வந்து அந்த டாக்ஸ்க்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஷார்ட் கோட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஹேரி ப்ரீட்ஸ்னாலே கண்டிப்பாக அதுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். ஸோ ஈவன் ஹீட் ஸ்ட்ரோக் வர கூட வாய்ப்பு இருக்குது. இதே நீங்கள் ஷார்ட் கோட்னா அதுக்கு வந்து டெம்பரேச்சர் அவ்வளோ பிரச்சனை இருக்காது. ஓரளவுக்கு நம்மளோட டெம்பரேச்சர் கூட அதெல்லாம் ஒத்து போக முடியும். இதே நீங்கள் லாங் கோட்டோ மீடியம் கோட்டோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டப்படும். இல்லை உங்களால் இந்த ஏசி ஏர் கூலர்ஸ்லாம் வச்சு கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் லாங் கோட்டே எடுக்கலாம். பட் நல்லா யோசிச்சுக்கோங்க, அதுக்கு மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பப்பீஸோட ப்ரைஸ். ஷார்ட் கோட் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் குவாலிட்டி ஒரு 8,000லேருந்து அவைலபிளாக இருக்குது. இதே நீங்கள் ஒரு மீடியம் கோட் பார்க்குறீங்கன்னா அது ஒரு 12,000 10,000லேயே அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் லாங் கோட்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு 14,000 15,000க்கு ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டி பப்பீஸ் இப்போ கிடைக்குது. நெக்ஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் இருக்க கேள்வி என்னென்னா, ஜெர்மன் ஷெப்பர்ட் எனக்கு சூட் ஆகுமான்னு தான் நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ இப்போ நான் கேட்குற 4 கொஸ்டினுக்கு உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் ஜெர்மன் ஷெப்பர்ட் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட் எவ்வளோ ஹையில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல குவாலிட்டி ஜெர்மன் ஷெப்பர்ட் எடுக்கலாம். இல்லாமல் நீங்கள் நார்மல் குவாலிட்டி எடுத்துகிட்டு நல்லா சைஸ் ஆகலன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து வருத்தப்படக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், டைம். உங்ககிட்ட டைம் இல்லை என் டாக்கோட ஸ்பெண்ட் பண்ணன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜெர்மன் ஷெப்பர்டை செலக்ட் பண்ணாதீங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, ஜெர்மன் ஷெப்பர்ட் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு ஹை மெயின்டெனன்ஸ் டாக்னு சொல்லலாம். ஹைன்னு சொல்ல முடியாது, பட் மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக தேவை. முன்னாடி சொன்ன மாதிரி மீடியம் கோட்டாக இருந்தாலும் சரி, லாங் கோட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லி ப்ரஷ் பண்ணணும். இல்லாட்டி அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஈஸியாக வர வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் எல்லாம் பொதுவாகவே ஆக்டிவான டாக்ஸு. நீங்கள் வந்து டெய்லி அவங்கள வாக்கிங்கோ எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஹைப்பர் ஆக்டிவ் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க டெம்பர்மெண்ட்லாம் ரொம்பவே ஹை ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா ஸ்பேஸ். அதாவது உங்கள் ஏரியாவை சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாஸ்ட் ஏரியாவில் விளையாட விட்டிங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்க டாக்ஸ்னால அவங்க வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. இல்லை என்கிட்ட கரெக்டான ஸ்பேஸ் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜெர்மன் ஷெப்பர்ட் பொறுத்த வரைக்கும் வெயிட் வந்து மேல் டாக்ஸுக்கு ஒரு 30 to 40 kg வரும். இதே ஃபீமேல் டாக்ஸ்னால் ஒரு 22 to 32 kg வரைக்கும் வருது. ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 65 சென்டிமீட்டர் வரைக்கும் மேல் டாக்ஸுக்கு வரும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 24 inches வரைக்கும் வளரும். ஜெர்மன் ஷெப்பர்ட் பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 14 years வரைக்கும் மேக்ஸிமம் அந்த டாக்ஸ் வந்து இருக்கும். நிறைய பேர் கேட்குற இன்னொரு டவுட் என்னன்னா, டாப் லைன்னா என்ன அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் டாக்ஸ் வாங்க போகும்போது இந்த டாப் லைனை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஸோ டாப் லைன்னா ஒன்றுமே இல்லை, அதோட ஆங்குலேஷனை தான் சொல்கிறாங்க. ஜெர்மன் ஷெப்பர்ட் ஆரிஜின் ஆன அப்போ பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட் பேக்கோட மட்டும்தான் வந்தது. அதை வந்து ஒர்க்கிங் லைன் டாக்ஸ்ன்னு சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ பர்பஸுக்காக அதை ப்ரீட் பண்ணி ஆங்குலேஷன் லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. அது எதுக்குன்னா ஷோ பர்பஸுக்காக மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் லைன் ஜெர்மன் ஷெப்பர்டும் இருக்குது, ஷோ குவாலிட்டி ஜெர்மன் ஷெப்பர்டும் இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு ஒரு டாக் வாங்குறீங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் ஒர்க்கிங் லைன் வாங்குங்க. ஏன்னா ஷோ குவாலிட்டியில் நிறைய பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. இதே நீங்கள் ஷோக்கு தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்காம ஷோ குவாலிட்டி எடுத்துருங்க. ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் டேனில் ரொம்ப அதிகமாக இருக்குது. பிளாக் ரிச்சாகவும் டேன் கம்மியாகவும் இருக்கும், இல்லாட்டி டேன் அதிகமாகவும் பிளாக் கம்மியாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஃபுல் ஒயிட்லேயும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட காது வந்து எப்பயுமே நேராக பார்த்து எரெக்டாக தான் நிற்கும். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ், அதாவது பப்பி ஸ்டேஜில் எரெக்டாக நிற்காது, அது பார்த்தீங்கன்னா கீழே மடங்கி தான் இருக்கும். அது வந்து ஏஜ் ஆக ஒரு 4 to 5 months பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக எரெக்டாக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஜெர்மன் ஷெப்பர்ட் எடுக்கலாமா இல்லை லேப் எடுக்கலாமான்னு. அதை பற்றின ஒரு வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை பற்றின ஒரு வீடியோவும் நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடான டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா ப்ளீஸ் டூ கமெண்ட் பிலோ, நம்ம கண்டிப்பாக அதை பற்றின ஒரு வீடியோ போட்டுடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் ஏதாச்சும் வீடியோ சஜஷன்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் VIP ஸ்குவாட். பாய்.